සුබ දවසක් මගේ සහෝදර සහෝදරිය. இனிய நாள் என் அன்பான சகோதர சகோதரி. තවත් අලුත් දවසක ඔබව මුණ ගැසීම සතුටක්. இன்னும் ஒரு புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். අප දෙවිඳුන් යහපත්. எங்கள் தேவன் நல்லவர். යහපත් දෙවිඳුන් එතුමාණන්ගේ යහපත් වචනයෙන් ඔබේ ජීවිතයට යහපතක් කරන සේක්වා. நல்ல தேவன் இந்த நல்ல வார்த்தையின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நன்மையை செய்வாராக. අද දවසේදී இன்றைய நாளிலும் අදවතින් පැමිණෙන යාඥාව පිළිබඳව අපි බලන්නට යනවා. இருதயத்தில் இருந்து வருகிற ஜெபத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். අදවතින් පැමිණෙන යාඥාව. இருதயத்தில் இருந்து வருகிற ஜெபம். ඔබත් මමත් යාඥා කරන්නව සෙනගක්. நீங்களும் நானும் ஜெபிக்கிறதான ஜனங்கள். අද අපගේ යාඥාව අදවතින් පැමිණෙන යාඥාවක්. இன்று எங்களுடைய ஜெபம் இருதயத்திலிருந்து வருகிற ஜெபமா? බොහෝ වෙලාවට அநேக நேரங்களில் අපි පුරුද්දක් හැටියට ஒரு பழக்கமாக යාඥා කරන්න ඕන නිසා ஜெபிக்க வேண்டும் என்கின்ற දෙනෙත් වසාගෙන கண்களை மூடிக்கொண்டு අපේ තොල් වලින් අපි කතා කරනවා. எங்களுடைய உதடுகளினால் நாங்கள் பேசுகிறோம். ඒ යාඥාව අපේ හදවතින් එනවද? அந்த இருதயம் எங்களுடைய அந்த ஜெபம் எங்களுடைய இருதயத்திலிருந்து வருகிறதா? කෙනෙක් යාඥා කරන විට ஒருவர் ஜெபிக்கும் போது ඒ යාඥාව ඒ කෙනාගේ අදවතින්ම එනවද? එහෙම නැතිනම් තොල් වලින් එනවද කියා දෙවියන් වහන්සේ දන්නවා. அந்த ஜெபம் இருதயத்திலிருந்து வருகிறதா அப்படி அல்லாவிட்டால் உதடுகளினால் வருகிறதா என்று தேவன் அறிகிறார். අද ඔබගේ මගේ යාඥාව කෙසේද තිබෙන්නේ? இன்று உங்களுடைய என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? අදවතින් පැමිණෙන යාඥාවට බලය අධිකව තිබෙනවා. இருதயத்திலிருந்து வருகிற ஜெபத்துக்கு வல்லமை மிகவும் வல்லமை நிறைந்திருக்கிறது. ඒ යාඥාවට දෙවියන් වහන්සේ පිළිතුරු දෙනවා. அந்த ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறார். සුද්ධ බයිබලයේ பரிசுத்த வேதாகமத்திலே 1 சாமுவேல் පොත 1 சாமுவேல் புத்தகம் පළවෙනි පරිච්ඡේදයේ අපි දකිනවා முதலாம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கிறோம். එක්තරා ස්ත්‍රියෙක් සිටියා. ஒரு ஸ்திரியை பற்றி பார்க்கிறோம். ඇගේ නම අන්නා. அவளுடைய பேர் அன்னாள். ඇය විවාහ වෙලා අවුරුදු ගණනාවක්. அவள் திருமணம் முடித்து பல வருடங்கள் ஆகின. ඇයට දරුවන් සිටියේ නැහැ. அவளுக்கு பிள்ளைகள் இருக்கவில்லை. ඇගේ පුරුෂයාට දරුවෙක් බිහි කර දෙන්න ඇයට පුළුවන් කමක් තිබුණේ නැහැ. அவளுடைய புருஷனுக்கு தன்னால் ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுக்க அவளால் முடியாமல் இருந்தது. බයිබලය පවසනවා ඇය වඳ ස්ත්‍රියක්ව සිටියා. வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது அவள் ஒரு மலட்டு ஸ்திரியாக இருந்தாள் என்று. නමුත් මේ ස්ත්‍රිය ஆனாலும் இந்த ஸ்திரீ අදවතින් ගොඩාක් දුක් වුණා. இருதயத்தில் ரொம்பவும் துக்கம் கொண்டாள். මොකද ஏனென்றால் මගේ සැමියාට තවත් භාර්යාවක් හිටියා. இவளுடைய கணவனுக்கு இன்னும் ஒரு மனைவி இருந்தாள். ඒ තැනත්තියට දරුවන් සිටියා. அந்த ஸ்திரீக்கு அநேக பிள்ளைகள் இருந்தார்கள். ඒ තැනත්තිය නිතර නිතර මගේ සිත වේදනාවට පත් කළා. அந்த ஸ்திரீ நித்தம் இவளுடைய இருதயத்தை காயப்படுத்திக் கொண்டே இருந்தாள். වචන වලින් තුවාල කළා. வார்த்தை மூலமாக காயப்படுத்தினாள். මේ අන්නා කියනා ස්ත්‍රියට ඒ දුක වේදනාව දරා ගන්න බැරි වුණා. அந்த அண்ணா என்கின்ற ஸ்திரீக்கு அந்த துக்கம் வேதனையை தாங்க முடியாமல் போனது. දෙවියන් වහන්සේගේ පාමුලට ගිහිල්ලා தேவனுடைய பாதத்துக்கு சென்று ඇය දෙවියන් වහන්සේ ඉදිරියේ அவள் தேவனுக்கு முன்பதாக අඬා යාඥා කරලා அவள் அழுது ஜெபித்துக் கொண்டு දෙවියන් වහන්සේට බාරයක් වුණා. தேவனுக்கு ஒரு பொருத்தனை செய்தாள். 11 වෙනි පදය පවසනවා ඇය දෙවියන් වහන්සේට බාරයක් වුණා. 11வது வசனத்தில் சொல்லப்படுகிறது அவள் தேவனுக்கு ஒரு பொருத்தனை செய்தாள் என்று. 12 වෙනි පදය පවසනවා 12ாம் வசனத்தில் ඇය ස්වාමීන් වහන්සේ ඉදිරියේ බොහෝ වේලා යාඥා කරන අතර ஏலி ඇගේ මුඛය දෙස බලා සිටියා. அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். දේව පාමුල මේ ස්ත්‍රිය බොහෝ වෙලා යාඥා කරමින් සිටියා. தேவ சந்நிதியிலே இந்த ஸ்திரீ அநேக நேரம் ஜெபித்துக் கொண்டே இருந்தாள். ඒ දෙවියන් වහන්සේගේ මාලිගාවේ ඒලි කියනව පූජකෙක් සිටියා එවක. அந்த தேவனுடைய மாளிகையிலே ஏலி என்கின்ற ஒரு ஆசாரி இருந்தார். ඔහු දුර සිට බලාගෙන සිටියා. அவர் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டே இருந்தார். මේ අන්නා වේදනාවෙන් බොහෝ වේලා දේව පාමුල යාඥා කරමින් සිටියා. இந்த அன்னாள் வேதனையோடு கூட தேவ சமூகத்தில் இருந்து வெகு நேரம் ஜெபித்துக் கொண்டிருந்தார். ඇගේ මුඛය දෙසම ඒලි බලාගෙන සිටියා. அவளுடைய வாயை நோக்கி
நோக்கி ஏலி பார்த்து கொண்டே இருந்தார். 13 වෙනි පදය පවසනවා 15வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, මක්නිසාද අන්නා තමාගේ සිත තුළේම කතා කළේය. ඇගේ තොල් පමණක් සෙලවුණේය. ඇගේ කටහඬ ඇසුනේ නැත. ඉන්නිසා බී මත් වේලායයි ඒලි සිටුවේය. அண்ணா தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து, අන්න බොහෝ වේලා යාඥා කරමින් සිටින විට அண்ணா வெகு நேரம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறதால் ඇගේ කටහඬ ඇසුනේ නැහැ. அவளுடைய சத்தம் வெளி கேட்கவில்லை. ඇගේ තොල් සෙලවුණා. அவளுடைய உதடுகள் மாத்திரம் මේ அசைந்தது. පූජකතුමා බලාගෙන இந்த සිටිනවා. ஆசாரியர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ඊට පසුව அதற்கு பின்பு මේ පූජකතුමා සිතුවේ මොකක්ද? இந்த ஆசாரியர் நினைத்தது என்ன? ඇය මුද්‍රික පානය බීලා තිබෙනවා. அவள் திராட்சை ரசம் குடித்திருக்கிறாள். ඇය මත් වෙලා සිටිනවා. அவள் வெறித்திருக்கிறாள். ඒ නිසා තමයි ඇගේ තොල් පමණක් සෙලවෙන්නේ කටහඬ එළියට එන්නේ නැත්තේ කියලා. ஆகையால் தான் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைகின்றது, சத்தமோ வெளிவருது இல்லை. මේ පූජකතුමා තමාගේ සිත ඇතුලේ මේ විදියට සිතාගත්තා. இந்த ஆசாரியர் தன்னுடைய இருதயத்தில் இப்படியாக நினைத்துக் கொண்டார். ඊට පසුව அதற்கு பிறகு මේ පූජකතුමා අන්නට කතා කරලා 14 වෙනි පදේ පවසනවා இந்த ஆசாரியர் அண்ணாளை அழைத்து சொல்லுகிறார், නුඹ කොපමණ කල් මත්ව සිටිනවාද? அவளை நோக்கி நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? නුඹේ මුද්‍රික පානය නුඹෙන් පහ කරපන්නයි කීවේය. உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். දැන් බලන්න මේ පූජකතුමා பாருங்கள், இந்த ஆசாரியர் අන්නාට පවසනවා அண்ணாளுக்கு கூறுகிறார், කොපමණ වෙලා නුඹ මත් වෙලා සිටින්න நீ යනවා. எதுவரைக்கும் வெறித்திருக்க போகிறாய்? නුඹේ මුද්‍රික පානය පහ කරන්න. உன் குடியை விட்டு விலக்கு என்று. මේ අන්නා කියන්නා වූ ස්ත්‍රිය ශෝක අදවතින් පිරුණා වූ තැනැත්තියක්. இந்த அண்ணாள் என்கின்ற ஸ்திரீ துக்கத்தோடு இருந்த இருதயத்தில் துக்கத்தோடு இருந்த ஒரு ஸ்திரீ, දුකින් වේදනාවෙන් සිටිය කාන්තාවක්. துக்கத்தோடு வேதனையோடு இருந்த ஒரு ஸ்திரீ, අදවත තුවාල වෙලා තිබුණේ. இருதயம் காயப்பட்டு இருந்தது. ඇය අඬාගෙන දේව පාමුල භාරයක් වෙලා බොහෝ වෙලා යාඥා කරමින් සිටිනවා. அவள் அழுது புலம்பிக் கொண்டு தேவ பாதத்தில் இருந்த ஒரு பொருத்தனை தேவனுக்கு செலுத்திவிட்டு வெகு நேரம் தேவனை நோக்கி ஜெபித்துக் මේ கொண்டிருக்கிறார். පූජකතුමා ඇය දිහා බලා කියනවා அந்த ஆசாரியர் அவளை பார்த்து சொல்லுகிறார், කොපමණ වෙලා නුඹ මත් වෙලා ඉන්න යනවද? எவ்வளவு நேரம் நீ மது அறிந்து குடித்து வெறித்துக் නුඹේ கொண்டிருக்கிறாய்? මුද්‍රික පානය නුඹෙන් පහ කරපන්න. உன்னுடைய மதுவை உன்னை விட்டு நீக்கு என்று මගේ சொல்கிறார். සහෝදර සහෝදරිය, என் சகோதர சகோதரிகளே, එදා මේ පූජකතුමා මේ ස්ත්‍රියව වරදව වටහාගත්තා. அன்று அந்த ஆசாரியர் இந்த ஸ்திரியை தவறாக புரிந்து கொண்டார். ඇය කළා වූ යාඥාව அவள் செய்ததான මේ ஜெபத்தை පූජකතුමාට තේරුණේ නැහැ. இந்த ஆசாரியருக்கு புரிந்து கொள்ள ඇය முடியவில்லை. කවුද? அவள் யார்? කොයි වගේ තත්වයක ඉන්නවද? எப்படியாப்பட்ட நிலையில் இருக்கிறாள்? මොන වගේ යාඥාවක්ද කරන්නේ? எப்படியாப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறாள்? පූජකතුමාට තේරුණේ නැහැ. ஆசாரியருக்கு அறிந்து கொள்ள ඔහු முடியவில்லை. වරදවා වටාගෙන දොස් පවරනවා. அவன் தப்பாக புரிந்து கொண்டு அவளுக்கு குற்றம் අද சாட்டுகிறாள். සමහරක් විට ඔබත් මමත් කරන්නා වූ යාඥාව இன்று சில நேரத்தில் நீங்களும் நாங்களும் ஜெபிக்கிற ஜெபத்தில் මනුෂ්‍යයන්ට පෙනෙන්නේ නැහැ. மனுஷர்கள் காண மாட்டார்கள். මනුෂ්‍යයන්ට තේරුම් ගන්න බෑ. மனுஷரால் புரிந்து கொள்ள අපේ முடியாது. හදවත තුවාල වෙලා ඇති. எங்களுடைய இருதயம் காயப்பட்டு අපි වේදනාවට පත් වෙලා ඇති. நாங்கள் வேதனைக்கு உட்பட்டு இருக்கலாம். ශෝකයෙන් පිරීලා ඇති. சோகத்தோடு கூட இருக்கலாம். තැනුණා වූ බිඳුණා වූ සිතක් ඇතුව දේව පහමුල අපි යාඥා කරමින් සිටිනවා ඇති. நாங்கள் நொறுங்குண்டதான இருதயத்தோடு தவ பாதத்தில் இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். මනුෂ්‍යයන්ට පෙනෙන්නේ නැහැ. மனுஷர்களுக்கு அது தெரியாது. මනුෂ්‍යයන්ට තේරෙන්නේ නැහැ. மனுஷர்களால் அதை புரிந்து கொள்ள සමහරක් முடியாது. විට දේව සේවකයන්ට දේව සේවිකාවන්ට දන්නේත් නැහැ. சில நேரத்தில் தவ ஊழியர்களுக்கு தவ ஊழியக்காரிகளுக்கு தெரியாது. අපේ යාඥාව වරදවා තේරුම් ගන්න පුළුවන්. எங்களுடைய ஜெபத்தை தவறாக புரிந்து கொள்ளலாம். වරදවා තේරුම් ගන්නවා පමණක් නොවේ අපට විරුද්ධව දොස් කියන්නත් පුළුවන්. தவறாக புரிந்து கொள்வது மாத்திரமல்ல, எங்களுக்கு விரோதமாக குற்றம் சாட்டலாம். මතක තබා ගන්න. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். මේ ස්ත්‍රියව වරදවා වටහාගත්තා පමණක් නොවේ ඒ ස්ත්‍රියට දොස් පැවරුවා. இந்த ஸ்திரியை தவறாக புரிந்து கொண்டது மாத்திரமல்லாமல் அவளுக்கு குற்றம் சாட்டுகிறார். නමුත් මේ ස්ත්‍රිය මොනවද කළේ?
ஆனாலும் இந்த ஸ்திரீ என்ன செய்தார்? 15 වෙනි පදය පවසනවා. 15வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. අන්නා උත්තර දෙමින් அதற்கு அன்னாள் பிரதி உத்தரவாக, මාගේ ස්වාමිනී, அப்படி அல்ல என் ஆண்டவனே, එසේ නොවේ. මම ශෝක සිතක් ඇති ස්ත්‍රියක්ය. මුද්‍රික පානයවත් සැරබීමවත් නොබීවෙමි. ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ මාගේ ආත්මය වැగిරෙවෙමි. நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். මේ ස්ත්‍රිය ඔහුට කතා කරලා කියනවා, இந்த ஸ்திரியை அவளை பார்த்து சொல்லுகிறார், මාගේ ස්වාමිනී, என் ஆண்டவரே, එසේ නොවේ. அப்படி அல்ல. යටහත් පහත් උත්තරයක්. தாழ்மை நிறைந்த ஒரு பதில். ඇය කේන්ති ගත්තේ නැහැ. அவள் கோபம் கொள்ளவில்லை. ඇය කෝප වුණේ නැහැ. அவள் கோபம் கொள்ளவில்லை. මමම දුකින් ඉන්නවා. நானே துக்கத்தோடு இருந்தேன். මමම වේදනාවෙන් நானே ඉන්නවා. வேதனையோடு දේවස්ථානයට ඇවිල්ලා මම දුකින් අඬා වැළපිලා මම යාඥා කරනවා. தேவ சந்நிதியிலே வந்து நானும் துக்கத்தோடு அழுது புலம்பி நான் ஜெபித்துக் නමුත් கொண்டிருந்தேன். මේ පාස්ටර්, ஆனாலும் இப்ப இந்த பாஸ்டர், මේ පූජකතුමා இந்த ஆசாரியர் වරදවා වටාගෙන தவறாக புரிந்து கொண்டு මට දොස් කියනවනේ. என்னை குற்றம் சாட்டுகிறார் அல்லவா? ඔහු සිතුවේ මම බේබදු ස්ත්‍රියෙක් කියලා. அவர் நினைத்தது நான் ஒரு குடி அருந்துகிற ஒரு ஸ்திரீ என்று. මම මුද්‍රික පානය බීපු ස්ත්‍රියෙක් කියලා. திராட்சரசம் அருந்துகிற ஒரு ஸ்திரீ என்று. සැරබීම බීපු ස්ත්‍රියෙක් කියලා ඔහු සිතුවා. அவர் நான் மதுபானம் அருந்திருக்கிற ஒரு ஸ்திரீ என்று அவர் நினைத்தார். ඒ නිසා මම හොඳ වහින් දෙකක් කියන්න ඕනේ කියලා ඇය සිතුවේ නැහැ. அப்படி இருக்கும்போது நான் ரெண்டு நல்லா சொல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. ඇය යටහත් පහත්ව ඒ පූජකතුමාට පවසනවා, அவள் தாழ்மையோடு கூட அந்த ஆசாரியை பார்த்து சொல்லுவார், මාගේ ස්වාමිනේ, என் ஆண்டவரே, එසේ නොවේ. அப்படி அல்ல. මම ශෝක සිතක් ඇති ස්ත්‍රියෙක්. நான் மனக்லேசமுள்ள ஒரு ஸ்திரீ. මම මුද්‍රික පානය බිව්වේ නැහැ. நான் திராட்சரசம் அருந்தவில்லை. කිසිම මත්පැනක් සැරබීමක් මම බීලා නෙවෙයි ඉන්නේ. எந்த ஒரு மதுவாயிலும் நான் குடிக்காமல் தான் இருக்கிறேன். දෙවියන් වහන්සේ ඉදිරියේ මගේ ආත්මය මම වැగిරෙවෙමි. தேவனுக்கு முன்பதாக என்னுடைய இருதயத்தை நான் ஊற்றினேன். මගේ සිත දෙවියන් වහන්සේ ඉදිරියේ මම වැగిරෙව්වා. என்னுடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பதாக நான் ஊற்றினேன். මම මගේ සිතින් දෙවියන් වහන්සේට යාඥා කළා. நான் என்னுடைய இருதயத்தில் இருந்து நான் தேவனுக்கு நான் சோஸ்திர பலி. මගේ අඬ කටින් ආවේ නැහැ. என்னுடைய சத்தம் வாயிலிருந்து வெளிவரவில்லை. මගේ හදවතින් ආවේ. என்னுடைய இருதயத்தில் இருந்து வந்தது. මම හදවතින් යාඥාවක් දෙවියන් වහන්සේට කළා. நான் இந்த இருதயத்தில் இருந்து ஒரு ஜெபத்தை நான் தேவனுக்கு ஏறெடுத்தேன். ඇය හදවතින් යාඥාවක් කළා වූ ස්ත්‍රියෙක්. அவள் இருதயத்தில் இருந்து ஜெபித்த ஒரு ஸ்திரீ. ඇය ඇගේ ආත්මය වැగిරෙව්වා. அவள் அவளுடைய ஆவியை ஊற்றினாள். මගේ සහෝදර සහෝදරිය, என் சகோதர சகோதரிகளே, අද අපේ යාඥාව කෙසේද තිබෙන්නේ? இன்று எங்களுடைய ஜெபம் எப்படியாப்பட்ட நிலையில்? සමහරක් විට අපිව මනුෂ්‍යයන් වරදවා වටා ගන්නවා. சில நேரத்தில் மனுஷர்கள் எங்களை தவறாக අපි ගැන දොස් කියනවා. எங்களை குற்றம் අපිට சாட்டுகிறார்கள். ඇඟිල්ල දිගු කරනවා. எங்களுக்கு புரண் நீட்டுகிறார்கள். අපිව විවේචනය කරනවා. எங்களை விமர்சனம் பண்ணுகிறார்கள். අඩුපාඩුකම් කියනවා. குறைபாடுகளை சொல்லுகிறார்கள். වැරදි කියනවා. தவறு சொல்லுகிறார்கள். අපිව වරදටපත් කරනවා. எங்களை குற்றப்படுத்துகிறார்கள். නමුත් ඔවුන් ඉදිරියේ කොයි වගේ ප්‍රතිචාරයක්ද අපි දක්වන්නේ? ஆனாலும் அவர்களுக்கு முன்பதாக எப்படியாப்பட்ட ஒரு பிரதி உத்தரத்தை நாங்கள் செலுத்த வேண்டும்? අපි යටහත් පාත්ව நாங்கள் எங்களை தாழ்மையோடு கூட අන්නා වගේ அன்னாலை போல අපි ප්‍රතිචාරයක් දක්වන්න යනවා. பிரதி உத்தரத்தை நாங்கள் செலுத்த අපි හදවතින් කරන යාඥාව දෙවියන් වහන්සේ දකිනවා. எங்களுடைய இருதயத்திலிருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் காண்கிறார். ඔබ හදවතින් කරන්න. நீங்கள் இருதயத்தில் ඔබගේ යාඥාව හදවතින් ඉන්න. உங்களுடைய ஜெபம் இருதயத்திலிருந்து එදා வெளிவரும். අන්නාගේ යාඥාව හදවතින් ආවා. அன்று அண்ணாளுடைய ஜெபம் இருதயத்திலிருந்து வந்தது. මනුෂ්‍යයන් වරදවා වටහාගත්තට කමක් නැහැ. மனுஷர்கள் தவறாக புரிந்து கொண்டால் பரவாயில்லை. මනුෂ්‍යයන් දොස් කිව්වට කමක් නැහැ. மனுஷர்கள் குற்றம் சாட்டினால் මනුෂ්‍යයන් பரவாயில்லை. ඇඟිල්ල දිගු කරාට කමක් නැහැ. மனுஷர்கள் குரல் நீட்டினாலும் பரவாயில்லை. දෙවියන් වහන්සේට ඔබ කරන යාඥාව හදවතින් කරන්න. தேவனுக்கு நீங்கள் செய்கிற ஜெபத்தை இருதயத்தில் இருந்து මේ செய்யுங்கள். හදවතින් කරන යාඥාව දෙවියන් වහන්සේ අසනවා. அந்த இருதயத்தில் இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் ඊට கேட்கிறார். පසුව මේ පූජකතුමාම කියනවා, அதற்கு பிறகு இந்த ஆசாரியரே கூறுகிறார், ඔබ සමාදානයෙන් යන්න. நீ சமாதானத்தோடு கூட போ. ඔබ සමාදානයෙන් நீ යන්න. சமாதானத்தோடு கூட போ. දෙවියන් වහන්සේ නුඹට උත්තර දෙනවා.
தேவன் உனக்கு பதில் கொடுப்பார். මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர சகோதரி, හදවතින් කරන යාඥාව இருதயத்தில் இருந்து මනුෂ්‍යයන්ගේ ජීවිත වෙනස් කරයි. மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றும். අපිව වරදවා වටාගත්ත මනුෂ්‍යයන් පවා අපිව තේරුම් ගනි. எங்களை பிழையாக பேசின மனுஷர்கள் கூட எங்களை புரிந்து ඒ கொள்வார்கள். විතරක් නොවේ. அது மாத்திரமல்ல, මේ අන්න නිවසට ගිහිල්ලා இந்த அண்ணா வீட்டுக்கு சென்று සතුටින් සමාදානයෙන් දෙවියන් වහන්සේ තුළ හිටියා. சந்தோஷ சமாதானத்தோடு கூட தேவனுக்குள் இருந்தார். කාලය සම්පූර්ණ වුණා. காலம் பரிபூரணமாயிற்று. අවුරුද්දක් යන විට ஒரு வருடம் சென்ற ඇය பிறகு ගර්භණීව அவள் கர்ப்பம் தரித்து දරුවෙක් බිහි කළා කියලා බයිබලයේ පවසනවා. ஒரு பிள்ளையை பிரசவித்தாள் என்று வேதாகமத்தில் සාමුවේල් යනු නම ඒ දරුවාට ලැබුණා. சாமுவேல் என்கின்ற பெயரை அந்த பிள்ளைக்கு வைத்தார். බලවත් අනාගත වක්තෘ කෙනෙක් ඇගේ කුසින් මෙලොවට බිහිවුණා. வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி அவள் கர்ப்பத்திலிருந்து வெளிவந்தது. වඳභාවයේ ඉවත් மலட்டுத்தன்மை நீங்கியது. හදවතින් පැමිණෙන යාඥාවට බලය තිබෙනවා. இருதயத்திலிருந்து வருகிற ஜெபத்துக்கு வல்லமை මගේ සහෝදර நிறைய. සහෝදරිය என்னுடைய சகோதர අද சகோதரி, දවස இன்றைய ඔබේ நாளிலே ජීවිතය ස්වාමීන්ට බාර කරන්න. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் මේ கொடுங்கள். හදවතින් යාඥා කරන්න. உங்களுடைய இருதயத்திலிருந்து ஜெபம் දෙවියන් பண்ணுங்கள். වහන්සේ ඔබට උපකාර කරන්න. தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். සුබ මොහොතක් ඔබ වෙනුවෙන් අපි යාඥා කරන්න සූදානම්. உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தம். සර්ව බලධාරී දෙවි පියාණන්, சர்வ வல்லமை உள்ளது. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඔබගේ පාමුලට පැමිණෙනවා. இயேசுவின் நாமத்தினால் உமது பாதம் வருகிறோம். අපත් අදවතින්ම යාඥා කරන්න අපට කරුණාව දුන මැනව. நாங்களும் இருதயத்திலிருந்து ஜெபத்தை ஏறெடுக்க எங்களுக்கு உதவி செய்தருளுங்கள். අපේ ප්‍රශ්නය නිසා, எங்களுடைய பிரச்சனை நிமித்தம், අපට තිබෙනා දුක් වේදනාවන් නිසා, எங்களுக்கு இருக்கிற துக்க வேதனை நிமித்தம், ශෝකය නිසා, சோகத்தின் நிமித்தம், ඇතිවෙච්ච තුවාල නිසා ஏற்பட்ட காயத்தின் நிமித்தம் අපි අදවතින්ම යාඥා කරන්න පුළුවන්. நாங்களும் இருதயத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்க முடியும். මනුෂ්‍යයන් වරදවා වටා ගන්න. மனுஷர்கள் பிழையாக புரிந்து නමුත් ඒ கொள்வார்கள். ගැන අපි නොසිතා, நாங்கள் அதை பற்றி பாராமல், ඒ ගැන කනගාටු නොවී அதை நினைத்து கவலைப்படாமல் අදවතින්ම ඔබ වහන්සේට නිතරම අපි යාඥා කරන්න අපිට උදව් කරනවා. இருதயத்திலிருந்து நித்தமும் உங்களுக்கு ஜெபிக்க எங்களுக்கு கிருபை ඒ தாரும். යාඥාව තුල බලය තිබෙනවා. அந்த ஜெபத்தில் வல்லமை, ඒ යාඥාවට ඔබ වහන්සේ පිළිතුරු දෙන්න. அந்த ஜெபத்துக்கு நீங்கள் பதில் கொடுக்க போகிறீர்கள். යාඥානි தேவபிதாவே, අපේ යාඥාව තුල වෙනසක් ඇති කරන්න. எங்களுடைய ஜெபத்தில் ஒரு மாற்றத்தை වෙනසක් ඇති කරන්න. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். මේ වීඩියෝ එක නරඹන්නව සියල්ලන්ට ආශිර්වාද. இந்த வீடியோவை பார்க்கிற எல்லோரையும் ஆசீர்வதிங்கள். ඔවුන්ගේ යාඥාවන් වලට පිළිතුරක් දෙන්න. அவர்களுடைய ஜெபத்துக்கு பதிலை கொடுங்கள். සියලු ගෞරවය ඔබ වහන්සේටයි පුද කරන්නේ. எல்லா கனமகிமை உங்களுக்கு ජීවමාන යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. ஜீவனுள்ள இயேசுவின் நாமத்தில். ආමෙන්. ஆமென். ආමෙන්. ஆமென். God bless you මගේ සහෝදර සහෝදරිය. God bless you என் சகோதர சகோதரிகளே.